தல என்னத்துல இந்த ஆஸ்மாவுக்கு மட்டும் ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லலாம். அதுவா ஆஸ்துமாக்கு தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நொச்சி இலை இருக்குல்ல, ஆமா லவங்கம் இருக்குல்ல, ஆமா பூண்டு இருக்குல்ல, ஆ. மிளகு இருக்குல்ல, ஆ. இதை எல்லாத்தையும் ஆ. ஒண்ணா சரி. மிக்ஸ் பண்ணி ம். அப்படியே கட்டிச்சு ஆ. நல்லா முழுங்கிடு. அதே மாதிரி தான் நல்லா முழுங்கிட்டேன்னு ஆ. வச்சுக்கேன், உடனே கிளியர் ஆகிடும். இந்த ஆஸ்துமா பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. ஓகேவா? ஓகே தல. தேங்க்ஸ் டு வாசன் ஐ கேர்.